ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் தமிழ்நாட்டு சமையலின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு அன்பாக்சிங் வீடியோவை பற்றி தான் நான் இன்றைக்கி உங்கள்கிட்ட ஷேர் பண்ண இருக்கேன். எலக்ட்ரிக் மினி சாப்பர் சமீபத்தில் நான் வாங்கினது. இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றத பார்ப்போம். இந்த எலக்ட்ரிக் மினி சாப்பர் எங்கே வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சிங்கப்பூரில் இருக்கனால வெஸ்ட் கேட் இருக்குது பார்த்தீங்களா, ஜூரங்கீஸில் வெஸ்ட் கேட் மால் இருக்குது. அந்த மாலில் ஹார்வி நார்மன் கடையில் நான் வாங்கினேன். இதனுடைய விலை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, $54. ஆனால் ஆஃபரில் $45 கொடுத்தாங்க. இதனுடைய கம்பெனி பார்த்தீங்கன்னா கென்வுட். இப்போ நீங்கள் சிங்கப்பூரில் இருக்கிறதா இருந்தால் நீங்கள் இந்த மாதிரி இந்த சாப்பர் வேணும்னா வாங்கிக்கலாம். அதே இது இந்தியாவில் கென்வுட் கம்பெனி இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல. இப்போ இந்த கென்வுட் எலக்ட்ரிக் மினி சாப்பரில் பார்ட்ஸை பார்த்துருவோம். இதில் 3 பார்ட்ஸ் இருக்குது. பார்த்திங்கன்னா முதல்ல ஜார் மாதிரி ஒரு பார்ட்ஸு, அடுத்து கட் பண்ணுற பிளேடு இருக்குது, அதுக்கப்புறம் மூடி இருக்குது. இந்த ஜாரு மூடி எல்லாமே ரொம்ப லேசாக தான் இருக்குது. அதனால் நம்ம பார்த்து தான் யூஸ் பண்ணோம். இப்போ இதில் தக்காளி, ஆனியன், கேரட்டு, புதினா இந்த 4ஐயும் நான் கட் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நான் 2 தக்காளி எடுத்திருக்கேன். 2 தக்காளியையும் நான் நாலாக கட் பண்ணி போட்டிருக்கேன். முழுசாக போட்டிங்கன்னா அரைபடாது. அதனால் இப்படி நீங்கள் போட்டு அரைச்சி பார்த்தீங்கன்னா நிச்சயம் நல்ல ரிசல்ட்டு தருது. இப்போ இந்த தக்காளியை நம்ம சப்ஜி, அடுத்து தக்காளி சாதம் இதெல்லாம் செய்கிறதுக்கு நம்ம ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. எனக்கு இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதனால தான் உங்கள்கிட்ட நான் இதை ஷேர் பண்ணுறேன். அடுத்து பார்த்திங்கன்னா, இந்த ஜாரை எடுக்க தேவையில்லை. ஒவ்வொரு தடவையும் எடுத்து நம்ம போட தேவையில்லை. அப்படியே நீங்கள் மிஷினை அப்படியே சாய்ச்சி நீங்கள் இது பண்ணிக்கலாம். இது எலக்ட்ரிக்கில் ஒர்க் ஆகுது. இப்போ நம்ம தக்காளி அரைச்சிட்டோம். அடுத்து பெரிய வெங்காயம் நான் ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயமாக எடுத்து நான் அதை 4ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் அந்த கருப்பு பார்ட்ஸ் இருக்குது பார்த்திங்களா, அதை நீங்கள் டச் பண்ணால் தான் உங்களுக்கு மிஷின் ஓடும். எப்பயும் கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போடுங்க. அப்போ தான் நல்லா அரைபடும். இந்த கருப்பு இதை வச்சு அந்த ஆன் பண்ணுறப்ப நல்லா பொடியாக அரைச்சிருது. நம்ம நல்லா அதாவது இந்த வெங்காயத்தை நம்ம வெங்காய தோசை செய்கிறதுக்கு பயன்படுத்தலாம். முட்டை அடை செய்வோம் பார்த்திங்களா, அப்போ யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம எடுத்துருக்க பொருள் கேரட்டுமே நீங்கள் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மிக்சியில் மினி சாப்பரில் போட்டு பாருங்கள். ஓகே தான். இது குட்டி குட்டியாக கட் ஆகுது. இதான் நான் சொன்னேன் பார்த்திங்களா, அந்த ப்ரெட் சாண்ட்விட்சு இதுக்கு கூட நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஒரு நிமிஷத்துலேயே கட் பண்ணிடுது. இந்த எலக்ட்ரிக் மினி சாப்பர் எனக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. அடுத்து நம்ம கட் பண்ண போகிற பொருள் பார்த்திங்கன்னா புதினாவை நல்லா அலசிட்டு நான் போட்டிருக்கேன். புதினாவை எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ நம்ம ஒரு 2 தடவை நீங்கள் ப்ரெஸ் பண்ணாலே போதும். நம்மளுடைய புதினா அப்படி பொடியாக கட் ஆயிடுது. ரொம்பவுமே நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ 4 பொருட்களையுமே நான் சாப் பண்ணிட்டேன். இந்த சாப்பர் இந்தியாவில் உங்களுக்கு கிடச்சிச்சின்னா நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே நல்லா இருக்குது. இந்த பதிவு உங்கள் எல்லோருக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை எனக்கு தவறாமல் அனுப்புங்க. அடுத்த வீடியோவில் நல்ல ஆன்மீக தகவலுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.